Hello everyone. Nissan Sunnyக்கு வந்து இன்ஜின் டீகார்பனைசேஷன் சென்னையில் நாங்கள் பண்ணியிருந்தோம். யூஷுவலாகவே டீபோர்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து கிலோமீட்டர் ரொம்ப அதிகமாக ரன்னாக இருக்கும். வெஹிக்கிள் வந்து சிக்னலில் வந்து ரொம்ப அதிகமான டைம் வந்து ஐடியலில் நிற்க நேரம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டெபாசிட் ஆக தொடங்கும். அதே மாதிரி நம்ம லோவர் ஆக்டேன் ஃபியூல் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு ப்ராப்பர் கம்பஷன் நடக்காது, அதனாலேயும் உங்களுக்கு கார்பன் டெபாசிட் ஆகும். இது வந்து உங்களுக்கு வந்து பிஸ்டன் ஹெட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் இன்டேக் அண்ட் எக்ஸாஸ்ட் வால்லேருந்து ஈஜிஆர் டர்போன்னு எல்லா பார்ட்ஸ்லையுமே கார்பன் வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதில் ஃபார்ம் ஆகக்கூடிய கார்பனால் உங்கள் வெஹிக்கில் பெர்ஃபார்மன்ஸ், பிக்கப், மைலேஜ் எல்லாத்துலேயுமே ஒரு ட்ராப் இருக்கும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கில் பிளாக் ஸ்மோக் இருக்கும். இன்ஜினை டிஸ்மேண்டில் பண்ணாமலே இதில் இருக்கக்கூடிய கார்பனை ரிமூவ் பண்ணக்கூடிய ப்ராசஸோட பேர் தான் ஹைட்ராக்சி இன்ஜின் டீகார்பனைசேஷன். வெஹிக்கில் ஏர் ஃபியூல் ஹைட்ரஜன் கம்பைண்டாக பர்ன் ஆகும்போது வெஹிக்கில் இருக்கக்கூடிய கார்பன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். இதனால உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ், பிக்கப், மைலேஜ் எல்லாமே திரும்ப கெயின் ஆகும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கில் பிளாக் ஸ்மோக் ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகும். இதனால நம்மளால் குளோபல் வார்மிங்கையும் ப்ரிவென்ட் பண்ண முடியும். சென்னை அண்ட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டில் எங்களுடைய சர்வீஸ் அவைலபிள். உங்களுக்கு எங்கள் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபாலோஸ் ஃபார் மோர் அப்டேட்ஸ். தேங்க்யூ.